ஹாய். உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அதிசய மூலிகை. அதிசய மூலிகைன்னு தான் சொல்லுவாங்க இத. இது வந்துட்டு எல்லா விதத்துக்கும் ரொம்ப பயன்படுது. மருத்துவத்திற்கு வந்து ரொம்ப அதிகமாகவே யூஸ் ஆகுறது. இது வந்து கிராமத்தில் வந்துட்டு ஈஸியாகவே வளரக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த மூலிகை வந்துட்டு. இந்த மூலிகையோட பயன்கள், இந்த மூலிகை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, எப்படி பயன்படுத்துகிறாங்க, இதை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா, நான் வீடியோ போடுறேன் இந்த செடியோட பேர் வரையிலும். வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.